ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஓகே, நாளைக்கு நான் ஊருக்கு போகிறதுனால காலையில் கிளாஸ் வந்து எனக்கு கஷ்டமாயிடும் எடுக்கிறதுக்கு. ஏன்னா 5:45 கிளாஸ் வேறு இருக்குது எனக்கு. ஸோ அது இல்லைன்னா உங்களுக்கு 6 மணிக்கு எடுத்து 6:45 வரைக்கும் எடுத்துகிட்டு கிளம்பிடலான்னு நினச்சேன். பட்டு அந்த கிளாஸ் இருக்கிறதுனால அதுவே 6:15 6:20 ஆகிடும். அதுக்கு மேலே கிளாஸ்க்கு வர முடியாது. அதனால் நீங்கள் யூ கேன் ரீடு பிரம்ம சங்கீதை பண்ணுங்கோ, 108 ஸ்லோகங்கள் பண்ணுங்கோ. அடுத்து வந்து நாராயண கவச்சம். ஓகே, இந்த 3மே பண்ணுங்க. பண்ணிட்டு துளசி ஆரத்தியோட முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? விஜயகுமாரி மாதாஜி உங்களுக்கு தான் அந்த இன்சார்ஜ். ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Noted, Mataji. Yes, Mataji. Good. Thank you, Mataji. Okay. Okay, Mataji. ப்ராப்பர் வே டு ரெஃபர் ஸ்கிரிப்சர்ஸ். இப்போ நம்ம 28வது ஸ்லோகத்தில் இந்த இடத்துல படிக்கிறோம். நேற்று நல்ல அருமையான ஒரு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடந்தது இல்லையா? ஸோ கன்க்ளூஷன் பார்ட் வாஸ் டன் பை மோகன்தாஸ் பிரபுஜி. ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அவருடைய உணர்தலை வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணார். இட்ஸ் அ வெரி வண்டர்ஃபுல் வே ஆஃப் அனலைசிஸ். ஓகே, ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம நிறையவே, அதாவது பக்தி என்பது எவ்வளோ முக்கியம் இல்லையா? இதெல்லாம் நம்ம பரிபாலிக்கிறதெல்லாம் எவ்வளோ முக்கியம் இல்லையா? பெண்கள் வந்து அதாவது அவங்களுக்கான கைட்லைன்ஸ் என்ன இல்லையா? கிரகஸ்த தர்மத்திற்கான கைட்லைன்ஸ் என்ன? இதெல்லாம் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே நாம் ஃபுல்லாகவே நம்மளால சொல்லிக்க முடியலனாலும் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் நம்ம. ஆனால் சில வார்த்தைகள் கொண்டு நம்மளால அலசி ஆராய முடிஞ்சது இல்லையா? ஸோ இன்னைக்கு நாம் வந்து படிக்க போகிறது வந்து அதனுடைய கண்டினியூஷனாக வந்து வேத சாஸ்திரங்களில் வந்து புராணங்கள், அதாவது இதிகாசங்கள், மகாபாரதம், ராமாயணம், இது எல்லாமே வந்து ஃபேக்சுவல் ஹிஸ்டாரிக்கல் நரேஷன்ஸ். நீங்கள் நம்ம டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கற்பனை கதை ஸோ அப்படின்ற ஒரு நிமிஷம். ஸோ நம்ம ராமாயணம், மகாபாரதம் எல்லாமே வந்து உண்மையில் நடந்த சம்பவங்கள் இல்லையா? ஸோ அதை நாம அவ்வாறு புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். நம்ம டிவிலலாம் சொல்ற மாதிரி இதெல்லாம் கற்பனை கதை,
இதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாம் கற்பனையே அப்படிலாம் போடுறாங்க பாருங்க நீங்க. அது மிக தவறான அப்படின்னா நம்மளுடைய கலாச்சாரத்தையே நம்ம வந்து நம்பலன்னு அர்த்தம். ஸோ ஏன் அந்த மாதிரி போடுறாங்க? சோஷியல் ஸ்டேட்டஸுக்கு பயந்து போடுறாங்க ஆக்சுவலி, இல்லையா? ஸோ அதாவது கடவுள் இருக்கிறார், கடவுளுடைய கிருபையால தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிஞ்சும் கூட அந்த இறைவன் இருக்கிறத வந்து நம்ம அங்கீகரிக்கிறதுமே வந்து 10 பேர் முன்னாடி நம்ம தைரியமா சொல்றதுக்கான அந்த மெஜாரிட்டியான ஒரு சனாதன தர்மத்தை பரிபாலிக்கக்கூடிய அத்தகைய ஒரு கலாச்சாரத்துல இருக்கக்கூடிய நாம வந்து பயப்படுறோம், இல்லையா? ஸோ ஏன்னா மைனாரிட்டிஸுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமைகளும் நமக்கு இல்லாத ஒரு நிலையில நாம வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லையா? ஸோ அந்த ஒரு நம்மளை யார் எத்தனை பேர் போட்டு மிதிச்சா கூட அந்த மிதியை வேணா நம்ம வாங்கிக்குவே மொழிய எழுந்து நின்று நாம எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த திறனற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம, இல்லையா? That took place sometime in the past, although not in any chronological order. இன்னொன்னு பாகவதத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இல்லையா? வேத சாஸ்திரங்களை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா காலம் மற்றும் சூழலுக்கு ஏற்றவாறு, இல்லையா, நடைபெற்ற விஷயங்கள் வந்து ஒரு கோர்வையாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஓகே, ஒரு சூழலை பற்றி நம்ம ஆலோசிக்கும் பொழுது அதற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நாம் எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம ஒரு வைஷ்ணவா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குந்தி பிரேயர்ஸ் எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பீஷ்ம பிதாமகருடைய பிரார்த்தனைகள், இப்படி அநேக பிரார்த்தனைகள் எடுக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள்ஸா வந்து நரசிம்ம தேவருக்கு வந்து பிரகலாத மகாராஜா செய்த பிரார்த்தனைகள், பிரகலாத மகாராஜா செய்த யுகமே வேறு, இல்லையா? அதே மாதிரி வந்து பீஷ்ம பிதாமகர் செய்த யுகமே வேறு. அதனால ரெண்டுத்தையுமே நம்ம அது ஆன பிறகு இது ஆனதா, இது ஆன பிறகு அது ஆனதா, அது இந்த இந்த பிரபஞ்சத்துல ஆனதா அப்படின்லாம் நம்ம எல்லா லீலைகளுமே வந்து மீண்டும் மீண்டும் வந்து நடந்து கொண்டே இருக்கும் வெவ்வேறு அண்டங்களில் வெவ்வேறு காலகட்டங்கள். ஓகே, ஸோ இந்த லீலைகள் என்பது தொடர்ந்த வண்ணமே இருக்கும். இப்ப இந்த லீலை ஆல்ரெடி இப்ப துவாபர யுகம் முடிஞ்சு நம்ம கலியுகத்துல இருக்கிறோம். ஆனா அதே லீலை துவாபர யுகமாக வேறு ஒரு அண்டத்துல வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கும் இப்போ. ஸோ அதனால இது எல்லாமே குரோனாலஜிக்கல் ஆர்டர்னா ஒரு சீக்வென்ஷியல் ஆர்டரா, அதாவது இது ஆன பிறகு இது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. கருத்துக்களை வைத்து அதுக்கான, அதாவது அந்த கருத்துக்கு சம்பந்தப்பட்ட சில உதாரணங்களை வந்து நாம வந்து பேசலாம். ஆனால் அது அவ்வாறே இது முடிஞ்ச பிறகு இது நடந்ததுன்ற கோர்வையாக எடுத்துட்டு போக முடியாது. ஓகே, மேலும் அது வெவ்வேறு, நான் இப்ப சொன்ன மாதிரி வெவ்வேறு கிரகங்களிலும், இல்லையா, ஏன் வெவ்வேறு அண்டங்களிலுமே நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். அதனால இன்றைக்கு இப்ப இன்னைக்கு நமக்கு எல்லாமே சதுர்முக பிரம்மா, இல்லையா? அடுத்து இன்னொரு உலகத்துல அண்டத்துல வந்து 8 தலையுடைய, அதற்கேற்றவாறு ஆற்றல், அதற்கேற்றவாறு வந்து கால நேரம், இல்லையா, எல்லாமே இருக்கிறது, வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒன்று. அதனால இங்க நிகழ்ந்த சூழ்நிலை அங்கே நிகழும், ஆனால் அதே காலம் அதே நேரம் என்று சொல்ல முடியாது. ஓகே, they are simply concerned with the instructive lessons of such incidents, even though they are not in the order of by our limited range of understanding. நம்மளால புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய அந்த ஒரு பக்குவத்திலிருந்து நோக்கும் பொழுது அது ஒரே கோர்வையான நடந்த நிகழ்வுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்மள எடுத்துக்கோங்க, நம்ம தாய் தந்தைக்கு நாம பிறந்தோம், வளர்ந்தோம், ஸ்கூலுக்கு போனோம், படிச்சோம், இல்லையா? அடுத்து வந்து பெரியவங்க ஆனோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு டிகிரி பட்டத்தை வாங்கணும், அதுக்கப்புறம் திருமணம் ஆச்சு, அதுக்கப்புறம் குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறம் இப்ப அவங்கள வளர்க்கறது, நாம வேலைக்கு போறது, சம்பாத்தியம் பண்றது, வீடு கட்டுறது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டரா நடக்கிறது, இல்லையா? இது நமக்கு தான் அது அப்ளிகபிள், இல்லையா? ஒரு உயிர் வாழ்வை எடுத்துட்டாக்கா அந்த இது. ஆனா இதே நம்ம பலதரப்பு இந்த விஷயங்கள் எல்லார் வீட்லயுமே நிகழும், இல்லையா? இப்போ நான் வந்து என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் அமைப்பு பார்த்துட்டு இருக்கேன். ஆனா எனக்கு இருக்கக்கூடிய ஒரு நண்பரா இருக்கக்கூடியவங்க வந்து இப்பதான் அவங்க வந்து ஒரு அவங்க குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ அட்மிஷன் வாங்கிட்டு இருப்பாங்க, இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஸோ அதனால எல்லாமே ஒரே காலகட்டத்துல ஒரே மாதிரி நிகழும், அடுத்தடுத்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நிகழும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. காலம் வேறு, சூழல் வேறு, இல்லையா? அவர்களுடைய அனுபவம் வேறு, இப்படிதான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஓகே, ஸோ அதனால நம்ம வி ஆர் சிம்பிளி கன்சர்ன்ட் வித் இன்ஸ்ட்ரக்டிவ் லெசன்ஸ், இல்லையா? அதாவது நமக்கு போதிக்கப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து நாம அதை மட்டும் தான் நம்ம கருத்துல கொள்ளணுமே ஒழிய இது முடிஞ்ச பிறகு அது நடந்துதான்ற அந்த
தாத்பரியம். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, சந்திரன் இல்லையா, இது 6வது காண்டத்துல வருந்தது இந்த டவுட் எனக்கு. ஸோ 6வது காண்டம் போகும்பொழுது அதை எடுத்து நான் உங்களுக்கு 6வது காண்டம் 6வது அத்தியாயம் 16வது ஸ்லோகம். ஓகே, அது எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? ஏன்னா எல்லாமே இங்க கவரேஜ் கிடையாது இல்லையா, இன்னும் நிறைய எழுதலாம் இதுல, ஆனா அத்துணையுமே இதுல கிடையாது ஆக்சுவலி. ஸோ இங்க வேத அக்கார்டிங் டு த prescribed he offered oblations. ஸோ இப்போ he be very gravely controlling his senses and he then offered his respectful obedience unto the sons of Lord Brahma. அதாவது இந்த இது வந்து யாருக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குன்றதையுமே இந்த கதையை நம்ம படிக்கும் பொழுது சித்திரகேது மீட்ஸ் த சுப்ரீம் லார்ட். ஸோ 16 இல்லை 6, அதுதான் என்னடா இது, ஒரு நிமிஷம், 6 6ல் 16. ஸோ இங்க தக்ஷனுக்கு வந்து எத்தனை பசங்க ஆக்சுவலி, பொண்ணுங்க 27 பொண்ணுங்களை வந்து சந்திரனுக்கு வந்து மனம் முடிச்சு கொடுக்குறாங்க இல்லையா. ஸோ மனம் முடித்து கொடுத்த பிறகு சந்திரன் என்ன பண்றாரு, ரோஹிணி கிட்ட மாத்திரமே அவர் வந்து அவருடைய அதாவது ஒரு அட்டாச்மெண்டோ அந்த அந்த ரோஹிணி கிட்ட மட்டும்தான் இருப்பார். அதை கண்டு பிற பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அவர் தந்தை இடத்துல போயிட்டு முறையிடுறாங்க. முறையிட்ட பொழுது அவர் வந்து தக்ஷன் வந்து சபித்து விடுகிறார், உனக்கு வந்து வாரிசு இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் தான் அதை பத்தி இங்க இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதுல இந்த பாகவதத்திலயுமே வந்து எடுத்துரை அந்த அந்த கவரேஜ் மட்டும் தான் இருக்கு. ஆனா நமக்கு தெரியும் அபிமன்யு வந்து சந்திரனுடைய மகன் இல்லையா. ஸோ மேலும் வந்து புதன் வந்து சந்திரனுடைய மகன். ஸோ புதனுடைய கதையே வேற கதை அது ஒண்ணு. அதாவது நட்சத்திரங்கள்லே வந்து புதன் வந்து சந்திரனுக்கும் குருவினுடைய மனைவியா இருக்கவங்களுடையக்கும் வந்து பிறந்தவங்க தான் வந்து புத கிரகம். ஓகே, குருவுக்குமே நீங்க ஜாதகத்துல குருவுக்கும் சந்திரனுக்கும் ஆகவே ஆகாது. ஓகே, தட் இஸ் த ராங் திங் ஆக்சுவலி இல்லையா. குரு வந்து பிரகஸ்பதி இல்லையா. ஸோ அவருடைய மனைவியை வந்து இவர் அபகரித்து சென்றது இந்த அந்த அதாவது மிதுன ராசியில எஸ்பெஷலி இதை சொல்லணும்னா, மிதுன ராசியில வந்து குரு அமர்ந்தால் இல்லையா, அங்கே சந்திரனோடு ஏதாவது அமர்ந்து விட்டால் அந்த அந்த பர்டிகுலர் ஜாதகக்காரருக்கு வந்து மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை. இல்லை குரு பார்த்தால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டக்காரி கொடுக்கும். இது இத்தனையுமே என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் பார்த்த ஜாதகங்கள்ல இருந்து கத்துண்டது தான் நான் ஆக்சுவலி. ஸோ அப்போ ஒரு அஸ்ட்ராலஜர் தான் இந்த கதையை சொன்னார். ஸோ அதுவே வந்து அதுவே வந்து இப்ப இந்த இதுல இருந்து பார்க்கும் பொழுதும் எனக்கு பிரான்சைத்தன்ய பிரபுவும் எக்ஸ்பிளைன் பண்ணதுதான். ஸோ அப்போ இந்த இந்த மாதிரி ஆனப்ப என்ன பண்றாரு, சந்திரர் வந்து சந்திர கிரகம் இல்லையா, சந்திர அதிபதி வந்து என்ன பண்றாரு, சிவபெருமான் கிட்ட போறார். தன்னை பிரம்மர் கிட்ட போகும்பொழுது பிரம்மர் வந்து நீ சிவனிடத்துல செல்லுன்னு சொல்வார். சிவபெருமான் கிட்ட போகும்பொழுது சிவபெருமான் என்ன பண்றாரு, அவரை எடுத்து தலையில தாங்கிக்கொள் அப்படின்னா ஆற்றலற்ற நிலையில வந்து சாபத்தினால் வந்து அவர் எதுவுமே செயலிழந்து போகிறார். நம்ம எல்லாருமே எப்படி எழுந்து நிக்கிறோம் இப்போ, சக்தி இருக்கிறதுனாலதான் இல்லையா. சக்தி இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம வி cannot இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவர் அந்த ஆற்றலற்ற நிலையில போகும்பொழுது அவரை வந்து ரட்சிப்பதற்காக சந்திரனை வந்து இதுல வந்து தாங்கிக் கொள்கிறார். அதனால சந்திரனுக்கு வந்து தேய்பிரை 15 நாள், வளர்பிறை 15 நாள். அந்த சக்தி வந்து ஒரேடியா போகாம அது வந்து வளர்ந்து தேயும் வளர்ந்து தேயும். அந்த ஹையரா அந்த பௌர்ணமி இருக்கும்போது ஃபுல் அவர் அந்த சக்தி இருக்கும். அப்படிப்பட்ட இதுல நிலையில தான் இந்த 2 பிள்ளைகள் அப்படிங்கிறதையுமே நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா சோ அவருக்கு பிள்ளைகளே இல்லை என்பது வந்து பிறக்காம போகட்டும்ன்ற சாபத்தை கொடுத்தது தெரியும். ஆனா பிற்காலத்துல அவருக்கு பிள்ளைங்க வந்ததான்றது வந்து நமக்கு தெரியாது இல்லையா. காலம், இடம், சூழல் இதெல்லாமே வந்து மாறுபட்டு இருக்கும். அதை நாம அவ்வாறு புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். ஓகே, அத ஆனா அதெல்லாம் ஒரே ஆர்டர்ல இருக்காது. நம்மள எதிர்பார்க்கிற மாதிரி வந்து ஒரு ஆர்டர்ல கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அதை நாம இந்த இதிகாசம் புராணங்கள் வரதெல்லாமே அந்தந்த சூழலுக்கு ஏற்றவாறு ஒரு கருத்தின் அடிப்படையில வந்து நாம காண வேண்டும். எப்படி நேத்து ரித்து மகாராஜ் பத்தியும் பிரகலாத் மகாராஜா பத்தியும் எல்லாம் படிச்சோம் இல்லையா. ஸோ ஒவ்வொருத்தருடைய
அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் இல்லையா, மேலும் வந்து அவர்கள் எதிர்கொண்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம், அதனால் அவர்கள் எவ்வாறு பக்குவமாக இருந்தார்கள் என்பதை பற்றி படிச்சோம் நேத்து. ஆனா பிருத்து மகாராஜ் ஒரு வேறு ஒரு யுகத்துல இருந்தார். பிரகலாத் மகாராஜா வேறு ஒரு யுகம் இல்லையா, அப்படி வேறு யுக காலகட்டங்கள்ல வந்து இருந்தது. ஆனால் அவங்களுடைய கருத்துக்கள் எதன் அடிப்படையில் நாம அந்த இதெல்லாமே நம்ம வந்து விவாதிக்கிறோம்னா ஒரு காமன் பாயிண்ட் மேலதான் விவாதிக்க முடியும். ஸோ அந்த நிலையில வந்து நாம இதிகாச புராணங்களை எடுத்துக்கிறோம். பீஷ்ம தேவார் வந்து பகவானுக்கு வந்து பிரார்த்தனைகளை வந்து சமர்ப்பிக்கிறது. பீஷ்ம தேவா wanted to invest his thinking, feeling and willing in the service of the supreme lord. அதாவது 32வது ஸ்லோகத்துல அவர் நினைக்கிறார். அவர் சொல்வார், லெட் மை மைண்ட் அப்சர்வ்ன்னு தான் வரும். அந்த 32வது ஸ்லோகத்துல நீங்க படிச்சீங்கன்னா வரும் இல்லையா. அவருடைய மனது அனைத்துமே வந்து பகவானை பற்றியான எண்ணங்கள்ல வந்து அவருடைய விருப்பங்கள் மற்றும் அவருடைய உணர்வு எல்லாமே இறைவன் மீது லயிக்கட்டும் நினைப்பார் அவர் வந்து. அந்த 32வது ஸ்லோகத்துல நீங்க செக் பண்ணீங்கன்னா வரும். மேலும் பீஷ்மதேவ் குளோரிஃபைட், மேலும் பகவானை எவ்வாறெல்லாம் அவர் வந்து அதாவது புகழாரங்கள் சூட்டுகிறார் இல்லையா. சாத்வதா புங்கவே அப்படின்னாக்கா, சாத்வதா அப்படின்னாலே என்ன, சத்துவ குணத்தை கொண்டவர்கள் என்று பொருள். ஆக்சுவலி சாத்வதா இல்லையா, பக்தர்கள் வந்து மினிமம் லெவல் வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவங்க தான். ஸோ அந்த புங்கவே, அதாவது அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு தலைவர் அப்படிங்கிறதுமே சொல்லு. விபு முனி, அதாவது லார்ட் ஹூ ஹேஸ் ஆல் பவர்ஸ். விபுனாலே வந்து அளவிட முடியாதவர் இல்லையா, ஆற்றலினால் அளவிட முடியாதவர். நாம எல்லாம் அணு, அவர் வந்து விபு. ஸோ பகவானுக்கு வந்து அவர் சர்வ வல்லமை, ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிசியன்ட், எல்லா இடங்களிலுமே பரவி இருப்பவர் இல்லையா. ஸோ இதெல்லாமே அந்த புகழ் ஆரங்களை வந்து சூட்டுறார் ஆக்சுவலி. ஸோ இங்க அர்ஜுனர் வந்து பகவானுடைய பாதங்களை பிடிச்சிக்கிறது. இங்க வந்து பீஷ்மரை வந்து பகவான் வந்து அந்த ரதத்தினுடைய சக்கரத்தை கொண்டே வந்து வதைத்து விடணும்னு நினைக்கிறது. ஸோ அந்த சுச்சுவேஷன் தான் இது. மேலும் இதெல்லாம் நினைச்சு பார்க்கிறார். விஜயி சகே, அதாவது இந்த இடத்துல குளோரிபிகேஷன். ஒரு பக்தர் வந்து பகவானை எவ்வாறு புகழாரங்கள் இன்னொரு பக்தரின் வாயிலாக புகழக்கூடிய அந்த ஒரு பண்பை நாம இந்த இடத்துல பார்க்க வேண்டும். இங்க இறைவன், அதாவது கிருஷ்ணரை வந்து விஜயி சகே அப்படின்னா விஜயனுடைய நண்பன் என்று, அண்டு த ஃப்ரெண்ட் ஆஃப் அர்ஜுனா, அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா. அதாவது இங்க குளோரிபிகேஷன், ஒரு பக்தனுடைய புகழாரங்கள். நம்ம எல்லாருமே எப்பவுமே அடுத்தவங்களை வந்து அவங்க செய்யக்கூடிய சிறிய நற்காரியமா இருந்தாலும் அவற்றை வந்து அவங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷனா நம்ம வந்து சொல்றது என்றது நம்முடைய கடமை இல்லையா. அதனால செய்யாத ஒரு காரியத்துக்கெல்லாம் நம்ம அப்ரிசியேஷன் பண்ணக்கூடாது. ஓகே, செய்திருக்கக்கூடிய பெரிய காரியத்துக்கு நாம கண்டிப்பா அவங்கள வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லணும். ஸோ இந்த இடத்துல விஜயி சகே அப்படின்னு வந்து சொல்றதுக்கான காரணம் அர்ஜுனருடைய குவாலிஃபிகேஷன். ஓகே, அவர் வந்து பகவானுடைய நண்பர் மற்றும் பக்தன் இல்லையா. வாட் ஆர் த திங்ஸ், பொறாமையற்றவர். நம்ம 9th சாப்டர்லயும் பகவத்கீதையில படிக்கிறோம். 3 குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, ஒரு சிறந்த பக்தரும் கூட அர்ஜுனர், மேலும் வந்து பகவானுடைய நண்பரும் கூட, மேலும் எதை கொண்டும் பொறாமைப்படாதவனும் கூட. அதனால உனக்கு நான் இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்வார் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே. ஸோ கிருஷ்ணா இஸ் வெரி ஹாப்பி. இன்னொன்னு, எப்ப நாம பக்தர்களுடைய ரெஃபரன்ஸ்ல இருந்து போறோமோ ஆட்டோமேட்டிக்கலி பகவானுக்கு அது பேரானந்தத்தை கொடுக்குமா. தன்னை புகழாரங்கள் சூட்டுவதை காட்டிலும் தன்னுடைய பக்தர்களுக்கு அவர்கள் ஒருத்தர் வந்து புகழாரங்களை சூட்டினால் பகவான் வந்து பேரானந்தம் கொள்கிறார். கொஸ்டின், விச் இஸ் த ஃபேவரட் ஃபார்ம் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா செரிஸ்ட் பை பீஷ்ம தேவா. அதாவது எந்த மாதிரி ரூபத்தை வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து ஆனந்தம் அனுபவித்தார் பகவானுடைய? பார்த்தசாரதி உருவத்துலதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தருவாயிலேயே அதையே அவர் நாராயண ஸ்வரூபத்தை வந்து எப்பொழுதுமே பிரார்த்திக்கக்கூடியவர். ஆனால் அங்கே பகவான் அதுவும் எவ்வாறு அந்த சௌந்தரியத்துல இல்லையா, அங்கே மண் வந்து புழுதி இல்லையா, அது காற்றோடு அடைத்து, அதாவது அடித்து சென்று அவருடைய அழகான அந்த மேனி மேல இருந்து அந்த தூசி இல்லையா, முகத்துல அங்கங்க அந்த வேர்வை துளிகள், இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இல்லையா, கடைசி வரைக்குமே அந்த பார்த்தனுக்கு சாரதையா இருந்த அந்த ரூபத்தை வந்து பார்த்தனுக்கு எல்லா விதத்திலுமே அவர் வந்து பாதுகாப்பளித்து இதெல்லாம் செய்ததெல்லாம் எண்ணி அவர் வந்து
ரொம்ப அழகான ரிப்ளை கொடுத்தீங்க. தேங்க்யூ தேங்க்யூ. லார்ட் கிருஷ்ணா ரிலீஷிங் த ஷார்ப் ஆரோ ஷார்ட் அ டீம் இல்லையா? கிருஷ்ணருமே வந்து அதாவது பீஷ்ம பிதாமகர் இன்னும் ஒரு நாள் இருந்த இவங்க எல்லா சேனையுமே வந்து அழிந்து விடும்ன்றதுனால கோபம் வந்துடுது ஆக்சுவலி இல்லையா? ஸோ அதர்மத்தை அழிப்பதற்காக தான் ஏற்கொண்ட இந்த பிரயாணத்திற்கு முதல் தடைக்கல்லாக இருக்கிறதே பீஷ்ம பிதாமகர் தான். அவரே சொல்வார், ஸோ நீங்க எது வரைக்கும் பீஷ்ம பிதாமகரை வதைக்க முடியலையோ அது வரைக்கும் உங்களுக்கு வெற்றி என்பது கிடையாது அப்படின்னு பாண்டவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். ஸோ மேலும் பீஷ்ம பிதாமகருமே வந்து தன்னுடைய பக்தன் என்பது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவரோடு கொஞ்சம் விளையாடணும் இல்லையா? அந்த கோபம் கூட வந்து இட் இஸ் நாட் அதாவது விரோதியை கண்ட கோபம் கிடையாது. கோபம் என்பது அந்த இடத்தில் நிகழக்கூடிய விஷயத்திற்காகவும் தன்னுடைய பக்தனிடத்துல கோபம் கொள்றதுக்கு பகவானுக்கு உரிமை உண்டு இல்லையா? தவறான ஒரு விஷயத்திற்காக வந்து தவறான தரப்பிலிருந்து இவர் வந்து போரிடுறது பகவானுக்கு விருப்பமே இல்லை. அதனால அவர் வந்து கொஞ்சமா தன்னுடைய பக்தர்களோட எப்பவுமே வந்து லீலை பண்றது அவருடைய சுபாவம். ஸோ ரிலீஸ்ட் அவரை நோக்கி வந்த அம்புகள் வந்து அவருடைய ஒரு இடத்துல சிராய்ப்பு என்பது ஏற்படுத்தியது இல்லையா? அது எவ்வாறு வந்து பகவான் எடுத்துக்கிறாருனாக்கா அவருடைய அன்பு பரிமாற்றங்களாக எடுத்துக்கொள்கிறார். ஸோ இது எல்லாமே பீஷ்ம பிதாமகர் உணர்வது ஆக்சுவலி. ஓகே, ஸோ இங்கே அனாலஜி என்ன, விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாகூரர் என்ன சொல்றாரு, the wounds caused by the Lord's body by the arrow shot by. ஸோ அவருமே வந்து ஒரு அனாலஜி சொல்லியிருக்காரு. அதுல என்ன அனாலஜி அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை பார்க்கலாம். எனக்கு ஞாபகம் வரல. ஸோ லெட் மீ சி. நெக்ஸ்ட் 2 சாப்டர்ஸ் வந்து ரொம்ப கதை மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃபாஸ்டாவே பண்ணிடுவோம். ஓகே, விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் நீங்க சொல்ற. ஸோ அவருடைய ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் கிரேட் ஆச்சாரியா அண்ட் டிவோட்டி இன் ஹியூமர் அப்படின்னா அன்பு அதாவது மனசுல வந்து ஹியூமர்னாலே என்ன அர்த்தம்னாக்கா ஒரு வாஞ்சையோடன்னு சொல்லலாம், இல்லைன்னா வந்து ஒரு நகைச்சுவை மனப்பான்மையோடுன்னு சொல்லலாம். ஹியூமர்னா அதுதான் வரும். ஓகே, ஹியூமர் ஆஃப் கான்ஜுகல் லவ் வித் லார்ட் remarks very silently in this regard. He says that the wounds created by the body of the Lord has been sharpened as pleasing to Lord as a biting of fiancé who bites the Lord's body direct by a strong sense of sex desire. அப்படின்னா சும்மா இப்போ நம்ம கூட குழந்தைகிட்ட விளையாடுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல சொல்றதை விட ஒரு இந்த எப்படி விளக்கணுன்றது மட்டும் நான் பார்க்குறேன் நான். ஓகே, ஸோ நம்ம குழந்தையோட நம்ம விளையாடுன்னு இருக்கும்போது அந்த குழந்தையுடைய கை விரல வச்சு நம்ம வந்து இது பண்ணுவோம் இல்லையா, முத்தம் கொடுக்கறதோ இல்லை வந்து வாஞ்சையோட இது பண்ணுவோம் இல்லையா, அது போன்ற ஒரு அந்த சிறிய சிராய்ப்பு கூட வந்து ஒரு அன்பு பரிமாற்றமாக அவர் எடுத்துக்கொள்கிறார். ஸோ இது வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலி. ஓகே, therefore fighting as an exchange வந்து transcendental pleasure between the Lord and his devotees. ஓகே, எப்பவுமே பகவான் வந்து எத்தனை, அதாவது டைரக்ட் ரசங்கள் 5 இல்லையா, இன்டைரக்டா இருக்கிறது 7 ரசங்கள். அதுல கோபமும் ஒன்றுதான் பகவான் இல்லையா, அதே மாதிரி ஹாஷ்யமும் இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஆனந்தமும் இருக்கும், நிறையவே நம்ம அதாவது கஷ்டமும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ இருந்தாலுமே அந்த உறவு முறைகள்ல ஏற்படக்கூடிய இந்த பரிமாற்றங்களை வந்து பகவான் அது நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் பகவான் அது வந்து ஆனந்தமாக எடுத்துக்கொள்கிறார். ஓகே, இது சிவல்ரியஸ் ரிலேஷன்ஷிப், அதாவது இந்த இடத்துல வந்து வீரத்தினுடைய மகிமையை பற்றி புரிந்து கொள்கிறார். ஓகே, ஸோ இதை நாம அவ்வாறு புரிஞ்சுக்கிறோம். ஸோ லார்ட் டஸ் நாட் ரூம், எப்பவுமே பகவான் தவறே இழைக்க மாட்டார். அதுதான் நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகே, நாம எப்ப தவறு இழைப்போன்றது நமக்கு தெரியாது. எனி டைம் நாம வந்து தவறு இழைக்க ஆரம்பிச்சிடும். ஆனா பகவான் எப்பவுமே தவறு இழைக்க மாட்டார்கள். உத்தவா ஃபாண்ட் ஆஃப் ரிமெம்பரன்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா ஆஃப்டர் ஹிஸ் டிபார்ச்சர். அவர் எல்லாவற்றிலுமே பூர்ணமானவர், அனைத்து காலகட்டங்களிலுமே நன்மையானவர் அப்படிங்கிறதுமே நமக்கு தெரிஞ்சு. The great devotee Uddhava soon came back from the abode of the Lord to human plane, and wiping his eyes, and he awakened his reminiscence of the past and spoke to Vidura in the pleasing mode. Shri Uddhava said, "My dear Vidura, the sun of the world, Lord Krishna, has set, and our house has been now swallowed by a great snake of time. What can I say to you about our welfare?" ஸோ இது வந்து நம்ம 3வது காண்டத்துல வந்து
இவரு யாரு, விதுரர் வந்து யாத்திரை முடிச்சிட்டு பகவானோட தரிசனத்தை பெறணும்னு வரும்பொழுது அந்த இடத்துல மைத்ரேய ரிஷியும் வந்து உத்தவரையுமே வந்து பாக்குறாரு இல்லையா. அந்த இருவருக்குமே வந்து பகவான் வந்து ஆஹ் பாகவதத்தினுடைய அந்த 4 சதுர் ஸ்லோகங்களை வந்து எடுத்துரைச்சு இல்லையா. சோ அவர்கிட்ட இருந்து வந்து, அதாவது நான் எந்த ரூபத்தில் இருப்பேன், பாகவதன் ரூபத்தில் இருப்பேன் அப்படிங்கிறதுமே எடுத்துரைச்சிட்டு போயிடுறார் பகவான் இருக்கிறதுல. அங்கே வந்த பொழுது விதுரரால பகவானை சேவிக்க முடியலையே என்ற அந்த ஆதங்கம். சோ அப்போ உத்தவர் அந்த ஓமையோட சொல்றார் பார், இந்த சன் ஆஃப் த வேர்ல்ட், இந்த பிரபஞ்சத்தின் சூரியனான, அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர், அவர் வந்து அசெட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மறைந்தார் என்று அர்த்தம். ஓகே, தோன்றுதல் மறைதல். ஓகே, மறைந்தார்னா மரணம் கிடையாது, மறைதல். ஓகே, டிசப்பியரன்ஸ். ஓகே, அண்ட் அவர் ஹவுர் இப்போ என்னுடைய, அதாவது இறைவன் இருக்கிற வரைக்குமே பிரகாசம். சூரியன் என்றாலே பிரகாசம். சூரியன் மறைந்து விட்டால் என்ன இருக்கும்? இருள் மட்டும்தான் இருக்கும். அந்த இருள் வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, காலத்தினுடைய காலத்தின் நாகமாக பை கிரேட் ஸ்னேக் ஆஃப் டைம்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல முடியும்? எங்களுடைய நலனை பற்றி உங்கள்கிட்ட எடுத்துரைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரிவினுடைய வேதனையால் வந்து உத்தவர் வந்து மனவருந்துகிறார். சட்டன்லி. சோ ததைவ சான்யே நரலோக வீரா எஹே ஆவே கிருஷ்ண முகார விந்தம் நேத்ரை பிபந்து நயனார் வீராமம் பார்த்தாஸ்திர புதக பதம் ஆபுரஷ்ய. அதாவது others who were fighters on the battle of Kurukshetra were certainly purified by the onslaught of Arjuna's arrows. And while seeing the lotus-like face of Krishna, so pleasing to eyes, they achieved the abode of the Lord. ஸோ இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, மரணிக்கும் தருவாயில அந்த போர்க்களத்துல யாரெல்லாம் இறைவனுடைய தரிசனத்தை பெற்றார்களோ அவங்க அனைவருமே வைகுண்ட லோகத்தை சேர்ந்தார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால எல்லா காலகட்டங்களிலும் எல்லா இடத்துலையுமே வந்து ஒன்று போல இருக்கக்கூடிய அந்த மனப்பான்மை எப்பொழுதுமே நன்மையானவை இல்லையா, ஆனந்தமாகவை. அப்படிப்பட்ட நிலையில நாம இறைவனை பற்றி புரியும். பகவான் எந்த ஒரு காலகட்டத்திலுமே தவறு இழைப்பவர் கிடையாது. ஸோ த ஆர்ட் ஆஃப் லேர்னிங் அவர் லெசன் வித்தவுட் மினிஃபைஸ் இன் த பொசிஷன் ஆஃப் த கிரேட் சோல்ஸ். ஸோ நாம் இதை ஒண்ணுதான் நம்ம பழகிக்கணும். ஜென்ரலாவே நம்ம சில விஷயங்களை வந்து நமக்கு விளங்காது, இதை நம்ம ஒத்துக்கணும். ஆன்மீகத்துல வந்து இது எப்படி நடந்திருக்கும், இது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு இருந்துட்டே இருக்கும் இல்லையா. ஆனால் உண்மையிலேயே அது நிகழ்ந்த விஷயங்கள் தான். நமக்கு தான் அதை வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி குறைவு. இவன் அர்ஜுனா வாஸ் சீமிங்லி பொல்யூட்டட் பை இக்னரன்ஸ் இல்லையா. ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய அந்த போர் முனையில இருக்கக்கூடிய அர்ஜுனர் வந்து ரெண்டு தரப்பிற்கு மத்தியில வந்து தன்னுடைய ரதத்தை நிறுத்தும்படி பகவான்கிட்ட வந்து வேண்டிக் கொள்ள பகவானும் அவ்வாறே செய்தார் இல்லையா. சோ மேலும் அங்கே எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு தன்னுடைய உறவினர்கள் என்று அந்த உணர்ந்த பொழுது அவர் வந்து அதாவது அவருக்கு மயிர்கூச்சம் ஏற்படுறது இல்லையா, கண்களில் தாரதாரையாக நீர் ஏறுது, கையில இருக்கக்கூடிய காண்டீபம் நழுவுறது, இத்தனையுமே வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கு இல்லையா. ஸோ வென் அர்ஜுனா வாஸ் சீமிங்லி பொல்யூட்டட் பை இக்னரன்ஸ், இது எல்லாமே அறியாமையினால் ஏற்பட்டதுதான். அப்தான் அப்சர்விங் இல்லையா, சேனையோர் உபயோர் மத்தியே ரத்தம் ஸ்தாபையேத்தோ அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவார். ஸோ கமாண்டர்ஸ் பிஃபோர் இம் யாரு? இவங்க தரப்புல இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள். இந்த தரப்புல துரியோதனன், துச்சாதன், அஸ்வத்தாமன் இல்லையா, விகர்ணன். ஸோ அடுத்து வந்து பீஷ்ம பிதாமகர், அடுத்து வந்து துரோணாச்சாரியர், இப்படி எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க இந்த பக்கம். ஸோ இங்கே தன் தாத்தாவிற்கும் மற்றும் வந்து குருவிற்குமே வந்து பணிவிடை செய்யணும்ன்ற அந்த ஆதங்கம் இதெல்லாமே இருந்த அர்ஜுனன் இல்லையா, இதெல்லாம் பார்க்கிறோம். ஸோ இப்போ ஐ எம் மேஸ் த லார்ட் எராடிகேட்டட் இஸ் இக்னரன்ஸ். அப்படி கண்ணில் வந்து தாரதாரையா தண்ணி வந்துட்டு இருந்த அர்ஜுனரை வந்து பகவான் என்ன பண்றாரு, ஆக்சுவலி இந்த தெய்வீக ஞானத்தை கொடுத்து இல்லையா, உண்மையா அந்த அறியாமையை வந்து வெளியேற்றுகின்றார். ஸோ மே மை லோட்டஸ் ஃபீட் ஆல்வேஸ் ரிமைன் த ஆப்ஜெக்ட் ஆஃப் மை அட்ராக்ஷன். அப்படிப்பட்ட அந்த தாமரை திருவடிகள் எப்பொழுதும் நான் எண்ணக்கூடிய பொருளாக அமையட்டும், ஈர்க்கப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்ம பிதாமகர் தன்னுடைய பிரார்த்தனைகள்ல சொல்றார். அவ்வாறு நாம் என்ன பண்ணணும்னாக்கா நம்முடைய வாழ்க்கையிலுமே பகவானுக்கான ஸ்தானத்தை வழங்கி
அவரை எப்பொழுதுமே எண்ணி மறவாமல் இருக்கக்கூடிய அந்த மனசை நாம பயிற்சி செய்துக்கணும். ஸோ மேலும் இது ஒன் ஷுட் லேர்ன் லெசன்ஸ் ஃப்ரம் த எக்ஸாம்பிள்ஸ் லார்ட் செட்ஸ் த்ரூ த கேட் சோல்ஸ் வித்தவுட் அஃபெண்டிங் ஆர் மினிமைசிங் தர் பொசிஷன். இல்லையா? அதாவது ஒருத்தர் இப்போ பரிஷித் மகாராஜ் உயர்வான ஒரு ஸ்தானம், ஆனாலும் அவர் நாட்டை அனைத்தையுமே துறக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்பாடானது. இல்லையா? ஸோ அனைத்துமே இறைவனுடைய ஏற்பாடு தான். அது நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது. நம்ம வெறுமனே வந்து எந்திரமாக செயல்பட வேண்டியதுதான். மேலும் அங்கே அதாவது பரிஷித் மகாராஜா வந்து ஒன் லெசன்ஸ் ஃபண்டிங் மினிமைசிங் தட் பொசிஷன். ஸோ இங்கே நம்ம பரிஷித் மகாராஜாமே வந்து கீழே இறக்க முடியாது. அர்ஜுனருடைய பேரனும் கூட. இல்லையா? அவ்வளோ கிரேட் லெகசியோட வந்திருக்கக்கூடியவங்க. அதனால அவங்கள நாம அவருடைய புகழ்களை நம்ம வந்து குறைக்கவும் கூடாது, அதை வந்து தவறுதலான விதத்துல வந்து பேசவும் கூடாது. ஸோ இது ரெண்டுமே நமக்கு வந்து என்னது? அபராதங்கள் தான். ஒருத்தரை பற்றி நம்ம அவதூறு பேசினாலே அது நமக்கு தன்னையே அறியாத ஒரு அபராதமாக வந்து மாறும். ஸோ அதனால ஆன வரைக்குமே நம்ம வந்து இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு படிப்பினையாக எடுத்துக்கணும். ஸோ அர்ஜுனனுடைய படிப்பினை நம்ம எதையுமே வந்து தான் ஏற்றுவதில்லை என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவம். இல்லையா? ஸோ மேலும் மகாராஜா பரிஷித் அவருடைய செயல்பாடுகள். இல்லையா? பாண்டவர்களும் வந்து பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிய பிறகு அவர்களுமே வந்து ஒவ்வொருத்தராக வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இல்லையா? அதுக்கப்புறம் ஆட்சி புரிந்தது பரிஷித் மகாராஜ். ஸோ அவருடைய ஆட்சியில வந்து வறுமை இதெல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு நிலையை வந்து கொண்டு வந்தார். ஸோ மேலும் வந்து அவ்வாறு இருக்கையில் சாபத்தையுமே கூட ஸ்வீகரித்தார். இதையும் நாம படிச்சோம். இல்லையா? ஸோ மேலும் அந்த சாபத்தினால் யாருக்கும் தன்னுடைய குடும்பத்துல வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வந்துடக்கூடாது என்பதையுமே ரொம்பவுமே யோசிச்சார். ஸோ இப்படி ஒன்னொன்னுமே அவர் யோசிச்சு கடைசியில அவர் வந்து மணிமகுடத்தையுமே துறந்து வந்து யமுனை நதிக்கரையோரம் அமர்ந்து அதாவது பக்தி தொண்டுல தன்னை வந்து ஈடுபடுத்துமாறு, அதாவது ஈடுபடுத்துறதுக்கு வந்து அதாவது அட்வைஸ். இல்லையா? என்ன இந்த பிரபஞ்ச நன்மை என்ன, எல்லாருக்கும் என்ன நன்மை பயக்க வல்லது, மரணிக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய கடமை என்ன, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாமே கேட்டு அதுல இருந்து அவர் வந்து தன்னுடைய கடமை என்னன்றது வந்து புரிஞ்சு கொண்டார். இல்லையா? ஸோ கடமை என்பது நம்ம பௌதிக கடமை மாத்திரம் கிடையாது, ஆன்மீக கடமையுமே உண்டு. அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணா எலிவேட்ஸ் டிவர்ட்டி. இது நம்ம ஷீலா பிரபுபாதருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கலாம். இல்லையா? எத்தனையோ முறை வந்து அவர் வந்து அவருடைய கம்பெனியை புதுப்பிச்சாலுமே அது எப்பொழுதுமே நஷ்டத்திலேயே ஓடிட்டு இருந்தது. ஸோ அதனால ஒரு காலகட்டம் வரும்போது அவர் என்ன ஆனார்? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த பந்தத்துல இருந்துமே அவர் விடுபடுத்தார். இல்லையா? ஸோ காஃபியா இல்லை வந்து ஸ்பிரிச்சுவலான பொழுது காஃபி ஒன்றே போதும் அப்படின்னு நினைச்சவங்க அவங்களுடைய மனைவி. இல்லையா? அதனால இந்த ஒரு பெரிய காரணத்திற்காக, இல்லையா, அதற்காக அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வேல்யூபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பௌதீக வேல்யூபிள் திங்ஸ் எல்லாமே வந்து பறிக்கப்பட்டுவிடும். ஓகே. ஸோ இது டிவோட்டி அவரே வந்து தன்னுடைய அதாவது ஈவன் ஹையர் க்ளோரி, ஹையர் பொசிஷன் ஆஃப் க்ளோரி தேன் ஹிம்செல்ஃப். இல்லையா? இது எப்படின்னா அர்ஜுனனை புகழ்ந்தவங்க ஜாஸ்தி. கிருஷ்ணரை புகழ்ந்ததை காட்டிலும் அர்ஜுனரை நிறைய புகழ்ந்திருக்காங்க. இல்லையா? கிருஷ்ணரை புகழ்வதை காட்டிலுமே வந்து யுதிஷ்ட மகாராஜாவை நிறைய புகழ்ந்திருக்காங்க. கிருஷ்ணரை புகழ்ந்ததை காட்டிலுமே வந்து திரௌபதியை வந்து நிறைய புகழ்ந்திருக்காங்க. அது மாதிரி அதாவது ஸ்தானம் என்பது பகவான் வந்து வகித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்தானம். ஆனால் நம்ம இந்த கம்பேரிஷன் லெவல்ல நம்ம போகும்பொழுது, இல்லையா, ஸோ நம்முடைய குவாலிட்டிஸ் பகவானுடைய குவாலிட்டிஸோட வந்து ஒப்பிடும் பொழுது கண்டிப்பாக வந்து பகவான் வேறுபட்டவர் தான். ஆனா அந்த சூழல் காலத்துக்கு ஏற்றவாறு எவ்வளவு குளோரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறோமோ அதையும் தாண்டி வந்து சொன்னாங்கன்னா அதுவுமே வந்து இது இறைவனுடைய கிருபை, கிருஷ்ணருடைய கிருபை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அஃப்கோர்ஸ் there is no possibility of Arjuna's death because the Lord himself was on the chariot. சேரியட்ல பகவான் உட்கார்ந்துருந்ததுனால ஸோ அவருக்கு வந்து மரணம் என்பது கிடையாது. ஆனால் பீஷ்மதேவர் wanted to see Lord Krishna take up some weapon to save his friend. இல்லையா? ஆனாலும் பீஷ்ம பிதாமருக்கு ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது தன்னுடைய பீஷ்ம பிதாமருக்கு என்னன்னாக்கா பகவான், இல்லையா, wanted to see Lord take some weapon to save his friend. அதனால்தான் இந்த சக்கரத்தை கொண்டு பீஷ்ம பிதாமகரை வளைத்து விடணும் அப்படின்னு நினைக்கிறார் ஆக்சுவலி. இல்லையா? இதை வந்து அவர் கண்ணால பார்க்கணும், அனுபவிக்கணும், ஆனந்தத்தை அனுபவிக்கணும்.
தான் ஒரு பரம்பிரம்மத்தோடு வந்து போரிடுகின்றேன் என்பதை உணர்த்துவதற்குமாகவே இது தகிய விதத்துல செயல்படுகிறது. மேக்கிங் அர்ஜுனாஸ் டெத் அப்பியர் இமினன்ட் இல்லையா. மேலும் வந்து அந்த நாகாஸ்திரத்தினால இருந்தும் வந்து அர்ஜுனர் வந்து பிழைத்தார். யாருடைய கிருபையால? பகவானுடைய கிருபையால. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? வாழ்க்கையில நமக்கு அநேக கஷ்ட நஷ்டங்கள் வரும். அதை கண்டு நாம துவண்டு விடக்கூடாது. ஓகே. ஸோ நம்மளால முயற்சி எடுத்து நாம அந்த அத்தகைய ஒரு சூழ்நிலையிலிருந்து நம்ம மேன்மை உறணும் அப்படிங்கறத மட்டும்தான் நாம வளர்த்துக்கணும். He stood before Bhishma Deva to show him that his promise was fulfilled and he had taken up that wheel. ஸோ அவருமே வந்து பீஷ்ம பிதாமகர் முன்னாடி தன்னுடைய செயல்படும் தன்மை இல்லையா அவருக்கு வந்து காட்டணும் எவ்வாறு அப்படிங்கிறது. தட் இஸ் ப்ராமிஸ் வாஸ் ஃபுல்ஃபில் இல்லையா. அவர் ஒத்துக்கொண்ட அந்த இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு மேலும் ஸோ ஹியர் டேக்கன் த வீல் அப்பான். அப்போ இறங்கி ஓடி வந்து இந்த உறுதி இல்லையா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டஸ்ட் இது எல்லாமே அவருடைய திருமேனி மேல பதிஞ்சிருக்கு இல்லையா. அதுலேயுமே வந்து வேர்வை துளிகள் ரொம்ப அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. தேர்ட் கண்ட்ரோல் இந்த ஸ்லோகத்திலே வரும். நீங்க இதுல படிச்சிருக்கணும். ஒரு சிங்கம் வருவது போல வந்தாரு. ஒரு யானையை நோக்கி ஒரு சிங்கம் வர்றது போல வந்தார். சிங்கம் யானையை கொல்லணும்னு வர்ற மாதிரி வந்தாரு. மேலாடையெல்லாம் கீழே விழுந்தது கூட அவருக்கு தெரியல. அப்படின்னா பாண்டவர்கள் இன்னும் பீஷ்ம பிதாமகர் தொடர்ந்து வதைத்தால் அது வந்து அந்த அவங்களுடைய அக்ரோனி சேனைகள் எல்லாமே அழிந்து விடும் அப்படிங்கிறதுமே அவருக்கு தெரியும். அதனாலதான் கோபம். அவர் வந்த பர்பஸ் என்ன? இந்த பூமி பாரத்தை குறைக்கிறதுக்கு தான் மெயினா இல்லையா. தர்மத்தை நிலைப்படுத்தி அதர்மத்தை அழித்து இல்லையா. ஸோ பக்தரை ரட்சிக்கிறதுக்காகத்தான் வந்து பகவான் இந்த இடத்துக்கு யுகந்தோறுமே எப்போ வேணாலும் வந்துட்டு போயிட்டு இருப்பார். ஸோ ஆனா அவர்தான்றதை வந்து நாம புரிஞ்சுக்கிறதுக்கு சில அறிகுறிகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. வைஷ்ணவா குவாலிட்டிஸ் எல்லாமே முத்ராஸ் எல்லாம் ஓரளவுக்கு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சாமந்தக பஞ்சத்தை பத்தி நம்ம படிச்சோமா? சாமந்த பஞ்சகம் யார் கொடுத்தது? ஆக்சுவலி சத்யபாமாவுடைய தந்தை இல்லையா, ஸ்ரீஜித் இல்லையா. அவர் பேர் என்ன? ஸ்ரீஜித்தா. சத்யபாமாவுடைய தந்தை பெயர். சோ திருமணத்தின் போது கொடுத்தார். சத்யபாமாஸ் ஃபாதர் ஸ்ரீஜித். ஸோ அந்த சாமந்த பஞ்சகம் இல்லாதப்போ கிருஷ்ணர் தான் எடுத்துட்டார். ஏன்னா அவர் எப்பவுமே வெண்ணெய் திருடுறவர், இதை கூட அவர் எடுத்துட்டார் என்று அவர் மேல ஒரு அவதூறு வந்து செய்துறாங்க இல்லையா. ஸோ அதற்காகவே வந்து பகவான் மேலும் வந்து இந்த சத்யஜித்துடைய தம்பி என்ன பண்றான்? அந்த மோதிரத்தை எடுத்து மாட்டிட்டு அவன் வந்து காட்டை நோக்கி செல்கின்றான் இல்லையா. அங்கே வந்து அவன் வந்து மரணிக்கவும் செய்கின்றான். ஸோ யாரிடத்துல வந்து அந்த கௌஸ்துபமணி போய் சேருகின்றது? ஜாம்பவான் இடத்துல போய் சேருகிறது. ஸோ இதை அறிந்த கிருஷ்ணன் வந்து தன்னுடைய நிலையை வந்து அடுத்தவங்களுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றார்? ஸோ அங்கே காற்றுக்கு சென்று ஜாம்பவானோட எத்தனை நாட்கள்? 28 நாட்கள் வந்து போர் புரிகிறார் இல்லையா. அதன் பிறகு வந்திருப்பவர் சாமானியவர் கிடையாது என்பதை உணர்ந்த பிறகு ஜாம்பவான் வந்து அவருடைய பாதார விந்தங்களில் வந்து பணிகின்றான் இல்லையா. ஸோ மேலும் அந்த சாமந்த பஞ்சகத்தை தன்னுடைய மகளோட திருமணத்தின் போது திருமணம் செய்து ஜாம்பவதியோட அந்த சாமந்த பஞ்சகத்தை கொடுத்துடுறார். பகவானுமே அந்த சாமந்த பஞ்சகத்தை எடுத்துட்டு வந்து இனிமே இந்த பர்பஸ் வந்து இந்த சாமந்த பஞ்சகத்துக்கான பர்பஸ் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய செயல்களில் கிடையாது. இது காமனா ஒரு இடத்துல இருக்கணும், அதனால இது கோயில் எடுத்துட்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்வார். ஸோ இப்படி டிசைர் ஆஃப் ஜாம்பவான் வாஸ் ஃபுல்ஃபில்ட். அதாவது பகவானோட வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த போட்டியில வந்து தான் அது பகவானால் வெற்றி கொள்ள முடியும் இருந்தாலும் பகவான் அதை வந்து அந்த ஒரு புகழ் ஆரங்களையுமே தன்னுடைய பக்தருக்கு வந்து கொடுத்துடுறார். மேலும் வெதர் வர்ஷிப் ஆர் ஃபைட் ஒன்லி a devotee can satisfy கிருஷ்ணா இல்லையா. நம்ம வழிபடுறோமோ இல்லை சண்டை போடுறோமோ, ஆனா நாம் ஒரு பக்தனா இருக்கும் பொழுது நாம் அடையக்கூடிய அதாவது நம்ம எப்பொழுதுமே வந்து பகவானை உடைய நம்பிக்கைக்கு பாத்திரங்களாகும் இல்லையா. மேலும் வந்து அவருடைய திருப்திக்காகவும் செயல்பட்டது இல்லையா. ஸோ வெதர் வர்ஷிப் ஆர் ஃபைட் நாட் ஒன்லி a devotee can satisfy நரசிம்மா. ஸோ இதுவுமே நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பீஷ்ம தேவா, இது நேற்று தான் படித்தோம் இல்லையா. மர்ஜிங் இன்டு தி சுப்ரீம் அப்படின்னா தன்னுடைய மனதில் வியாபகங்கள் அனைத்திலுமே கிருஷ்ணரை நிலைப்படுத்தி
ஸோ அவ்வாறே வந்து அந்த உடலை விட்டு அவர் துறக்கின்றார். அந்த மாதிரி இறைவனை எண்ணக்கூடிய மனசு நமக்கு இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதாவது என்னெல்லாம் போறது, அப்சர்விங் இஸ் தாட்ஸ் இல்லையா, அவருடைய அவருடைய அழகான ரூபம் இல்லையா, அவருடைய செயல்படும் தன்மை மற்றும் வந்து இது எல்லாமே வந்து பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் த லார்ட், அதாவது லீலை, இது எல்லாத்தையுமே எண்ணி வந்து அவர் இந்த உடலை விட்டு நீங்குகிறார். மேலும் நதோதாத்மலக்ஷ்லோகா வார்த்தானாம் ஜூதாசாம் தத் கர்மாஹிருத் ஷயத் சம்பிரமோ அந்த காலேபி ஸ்மரதாம் தத் பஜாம்புஜம். இது எதனாலன்னா, திஸ் பிகாஸ் தோஸ் ஹூ ஹேவ் டெடிகேட்டட் their lives in the transcendental topics. ஸோ எப்படின்னா, இறைவனுடைய ரூபம் இதெல்லாம் வந்து ஒருத்தரால காண முடியுதுன்னா அவங்க தெய்வீக நிலையில வந்து குடிக்கொண்டு இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா. ஸோ டெடிகேட். மேலும் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து புஸ்தகம், அதாவது பிரபுபாதருடைய புக்கு வைக்கிறது, இல்லை வந்து அவருடைய அழுக்கு, அதாவது சாரி பிரபுபாதர் சாரி திஸ் பிகாஸ் யுவர் டெடிகேட்டட் லைஃப் இல்லையா. யாரெல்லாம் இப்போ பிரபுபாதருடைய புக்ஸ், சாரி நான் கரெக்டாக சொல்ல வரல, பிரபுபாதருடைய புக்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா. தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டாஸ்க் நம்முடைய இஸ்கான் இயக்கத்தில் வந்து யாரெல்லாம் வந்து டெம்பிளில் வந்து சேவையில் சேர்ந்துட்டு அங்கேயே வந்து இருந்துடுறாங்களோ அவங்களுக்கான உணவு இருக்க இடம் எல்லாமே இந்த புக்ஸ் சேல் பண்ணி தான் ஒரிஜினல் அமௌண்ட் மட்டும்தான் டெம்பிள் போகும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த லாபகரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பணத்தை கொண்டு தான் அவங்க வந்து தங்களுடைய ஜீவனத்தையே கழிப்பார்கள், அந்த பிரம்மச்சாரிகள். ஓகே, ஸோ அப்படி வேதிக் ஹிம்ஸ் அண்ட் கான்ஸ்டன்ட்லி என்கேஜ் இன் ரிமெம்பரிங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட். யாரு இவங்க, அதாவது பகவான் வந்து கண்டினியூஸாக வந்து அதாவது அந்த நபரை வந்து பார்க்கக்கூடிய சேவிக்கக்கூடிய அந்த நிலை. ஸோ டஸ் நாட் ரிஸ்க் ஆஃப் ஹேவிங் மிஸ்கன்செப்ஷன் ஈவன் அட் த லாஸ்ட் மூமெண்ட் ஆஃப் த லைஃப். ஸோ இவங்க எல்லாருமே வந்து கான்ஸ்டன்ட்லி என்கேஜ் இன் த ரிமெம்பரிங் ஆஃப் லோட்டஸ் ஃபீட் ஆர் டு நாட் ரன் ரிஸ்க். அவங்களுக்கு எல்லாமே வந்து தவறுதலான ஒரு விஷயங்களால வந்து ஆட்கொள்ளப்பட்டு இல்லையா, அந்த பாதையிலேருந்து அவங்க நழுவி வர்றது என்பது சாத்தியக்கூறு அன்று, ஈவன் அட் த லாஸ்ட் மூமெண்ட் ஆஃப் த லைஃப். இது பீஷ்ம பிதாமகருடைய அம்பு படைக்கே நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்போம் இல்லையா. ஸோ அவர் அவ்வளோ வைராகியத்தோடு இருந்தவர், வைராகியத்தோட வந்து செயல்பட்டவர், போர் புரிந்தவர். இருந்தும் தன்னுடைய பௌத்திரரான இருக்கக்கூடிய யுதிஷ்ட மகாராஜாவுடைய கைகளால் வந்து தன்னுடைய அந்திம இது எல்லாமே செயல்படுத்தணுன்றது அவருடைய அதாவது விருப்பம். அவ்வாறே வந்து யுதிஷ்ட மகாராஜாவும் செய்தார். மேலும் இதுக்கு என்ன அனாலஜி, ஹானரிங் பீஷ்மதேவா டிபார்ச்சர். இப்போ பீஷ்மதேவா அந்த உடலை விட்டு செல்கிறார், அதற்கான ஒரு இது வந்து மரியாதைகள் எவ்வாறு செயல்படுகிறது என்பது இந்த இடத்துல சொல்லப்பட்டு. பேர்ட்ஸ் பிகேம் சைலண்ட். இப்போ நீங்க காலையில பார்த்தீங்கன்னாக்கா குருவி கூட்டுல இருந்து கிரீச் கிரீச் கிரீச்சின்னு சப்தம் வரும் இல்லையா. ஸோ அதே வந்து சந்தியா நேரத்துல வந்து சப்தமே இருக்காது. ஸோ பேர்ட்ஸ் பிகமிங் சைலண்ட் அட் த எண்ட் ஆஃப் த டே தான், பகல் பொழுதுல கிடையாது, காலை பொழுது. இன்கரண்ட் பீப்புள் திங்கிங் திஸ் இஸ் த எண்ட் ஆஃப் பீஷ்மதேவா அண்ட் தட் ஹி மர்ஜ்ட் இன்டு த சுப்ரீம். இதுதான் தவறு இல்லையா. இம்பர்சனல் ஆக்டிவிட்டி வந்து செய்யலாம் அவர். ஓகே, ஸோ அந்த இதுலேயுமே இருந்துட்டு அவர் வந்து பக்தி பாதையில வந்து முன்னேறணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள். ஸோ மெர்ஜிங் இன்டு த சுப்ரீம் லார்ட் அவர் வந்து கேட்கல. ஹி அப்சர்வ்ட் இஸ் தாட் ப்ராசஸ். ஆனால் அதை விடுத்து அவருடைய மனது, வார்த்தைகள் மற்றும் உடல், இந்த மூன்றையுமே வந்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது இல்லையா, மனசு பூர்த்தியா. ஸோ மேலும் ஹானரிங் பீஷ்ம தேவாஸ் இல்லையா, ஒவ்வொருத்தருமே வந்து எவ்வாறு வந்து அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுமே வந்து அவருடைய புகழாரங்களை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ப்ராப்பர் மூட் ஆஃப் டிவோட்டி, அதாவது டிவோட்டி ஒரு பக்தனுக்கு வந்து இன்னொரு பக்தனுடைய மேன்மையான செயல்களை எல்லாமே புகழ்ந்து சொல்லக்கூடிய அந்த ஒரு பக்குவமான மனசு வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஸோ மகாராஜா யுதிஷ்டரா வாஸ் குவைட் அவேர் ஆஃப் ஆல் திஸ் குட் குவாலிட்டிஸ் ஆஃப் பீஷ்மதேவா இல்லையா. யுதிஷ்டருக்கு எல்லாமே தெரியும். therefore he must have been feeling the great separation இல்லையா. ஸோ பிதாமகர் மீது அவங்க வச்சிருந்த அன்பு வந்து அவங்களுக்கு வந்து அவருடைய பிரிவு வந்து மிக பெரிய ஏக்கத்தை வந்து கொடுத்தது. ஸோ அவர் மேலும் வந்து அந்த ஆத்மா அவங்களை விட்டு நீங்கி இருந்ததை கண்டு அவர் ரொம்பவுமே மன வருத்தம் கொள்கிறார். எது உடல் தளத்திலிருந்து கிடையாது, மனதளத்திலிருந்து இல்லையா. பட் விச் பீஷ்மதேவா ஆல்சோ ரிலிங்கிஷ்ட், அவருக்குமே அது புரிந்த வண்ணம் இருந்தது.
அவராலுமே வந்து அந்த உணர்வை வந்து உணர முடிந்தது. அதை வந்து அவர் ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டார். ஸோ he reasons he reasons ill who says that Vaishnava dies when our art of living still is sound. The Vaishnavas die to live. இல்லையா? ஸோ அண்ட் லிவிங் ட்ரை டு ஸ்ப்ரெட் த ஹோலி நேம் ஆஃப் டை டு லிவ். அதாவது இந்த பிரபஞ்சத்துல வைஷ்ணவர்கள் வந்து மரணித்தாலுமே பிற்காலத்துல அவங்களுடைய இது வந்து எல்லா இடங்களிலுமே பேசப்படும். இப்ப நம்ம ஷீல பிரபுபாதர் வந்து இந்த இயக்கத்தை கொண்டு வந்தார் இல்லையா? அநேகமான முயற்சிகள் எல்லாம் செய்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் முதல்ல நம்ம மக்கள் யாருமே மாறல. ஆனாலும் மேற்கத்திய நாடுகள்ல மாற்றம் கொடுக்கப்பட்டு ஸோ அந்த ஒரு இதுலையுமே வந்து நம்ம அவங்களுடைய செயல்படும் தன்மையை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அவங்களுடைய கருணையை புரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லா ஜீவன்களுமே வந்து நற்கதி அடையணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகள் இல்லையா? ஸோ இப்படி அண்ட் லிவிங் டு ட்ரை த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட். அவங்க வெறுமனே சாயுஜ்ய முக்திக்கு அவங்க என்னைக்குமே விருப்பம் கொள்வது கிடையாது. ஸோ இது வந்து நாரத பக்தி சூத்திரத்துல வந்து பக்தி வினோத தாகுரார் வந்து சொல்லி இருக்கிறதா இந்த ஒரு சிறிய 2 வரிகள் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்ட. ஓகே, நிஷாமிய பீஷ்முக்தி இது ரொம்ப அழகான வார்த்தை. 46 அத அச்சுதோக்தம் இல்லையா? பீஷ்மோக்தம் அண்ட் அத அச்சுதோக்தம் ஆக்சுவலி. ஸோ அதாவது நிஷம்ய அதாவது ஒரு நிமிஷம் 46 இல்லையா? பீஷ்மோக்தம் அண்ட் அச்சுதோக்தம். அச்சுதோக்தம் என்பது பகவானை குறிக்கிறது. பீஷ்மோக்தம் என்பது இவரை குறிக்கிறது. 46 57 இல்லையே. இங்கே ஒரு இடத்துல வருது பீஷ்மோக்தம் அச்சுதோக்தம். அந்த ஸ்லோகத்திலேயே வருது ஆக்சுவலி. ஓகே, இது எங்க வர கண்டிப்பா வரும், நம்ம பார்க்கலாம். ஸோ 46 47 எங்க வருதுன்னு பாருங்க. வாசுதேவானு மோதிஹ சகார ராஜ்யம் தர்மேன பித்ர பிதாய் பைதாமகம் விபூதிம். ஸோ யுதிஷ்ட மகாராஜு இந்த பூமண்டலத்தை முழுவதுமே ஆண்டார் இல்லையா? he became the ராயல், அதாவது சக்கரவர்த்தி ஆனார். ஸோ அக்கார்டிங் டு த கோட்ஸ் ஆஃப் ராயல் பிரின்சிபல்ஸ் இல்லையா? அரசாங்கத்தினுடைய கோட்பாடுகள் பிரகாரம் வந்து யாரால் அப்ரூவ்ட் பை இஸ் அங்கிள் அண்ட் கன்ஃபர்ம்ட் பை லார்ட் கிருஷ்ணா. அங்கிள் என்பது யார் ஆக்சுவலி இந்த இடத்துல? அதாவது விதுரரை குறிக்கிறது. ஓகே, மேலும் வந்து அதை வந்து ஆமோதித்தது யாரு? கிருஷ்ணர் அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்பட்டு திங்க் லாஸ்ட் ஸ்லோகங்கள்ல வரும்னு நினைக்கிறேன். பீஷ்மோக்தம் அச்சுதோக்தம் ரொம்ப அழகான வார்த்தைகள். வாசுதேவானுமோதித சக்கரராஜ்யம் தர்மனேன பித்ர பைதாமகம் விபூதி. ஸோ இதுதான் நம்ம எங்க பீஷ்மோக்தம் அச்சுதோக்தம் இதுல வரல, எங்கேயோ படிச்சிருக்கோம். இதுல இல்ல மாதாஜி, இதுல படிச்ச மாதிரி இதுதான் லாஸ்ட் ஸ்லோகம். இருங்க இது படிச்சிருக்கோம் நம்ம. ஒரு நிமிஷம். நிஷம்ய பீஷ்மோக்தம் 1.10.3. ஓகே, அடுத்த சாப்டர்ல வருது. ஓகே, வரும். அப்ப நம்ம அதை டீட்டெயில படிக்கலாம். மகாராஜா யுதிஷ்டர் வந்து அவ்வாறு ஆட்சி புரிந்தார் அப்படிங்கிறதுமே வந்து சொல்லப்பட்டு ஒரு மாதிரி பீஷ்மோக்தம் அண்ட் அச்சுதோக்கம் 2 பேருடைய வழிகள். ஓகே, பீஷ்மர் எடுத்துரைச்ச வழிமுறைகளையுமே அவர் கையாண்டார். தர்மத்தை பரிபாலிக்க பகவான் எடுத்துரைச்சதையுமே வந்து கையாள்கிறார். அதனால்தான் அது பீஷ்மோக்தம் அத்த அச்சுதோக்தம் 2மே வந்து உண்டு. அவ்வாறு அவருடைய ஆட்சி முறையை வந்து நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்த இதுல இருந்து என்னெல்லாம் படிச்சோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? ஓப்பன் புக் கொஸ்டின்ஸ் வந்து நீங்க அனலைஸ் பண்ணலாம். ஆனா இதுல என்னெல்லாம் ஓப்பன் புக் கொஸ்டின் அப்படிங்கிறதுமே நம்ம டெஸ்ட் ஒரு 1 to 9 வரைக்கும் ஒரு பர்டிகுலர் ஓப்பன் புக்
ஸோ அதில் வந்து மொத்தமே வந்து 1200ன்னு நினைக்கிறேன். 1200 வார்த்தைகள் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதுல இருந்து எல்லாம் என்ன தெரிஞ்சோம், உங்களுக்கு என்ன பேச என்ன புரிஞ்சுனீங்களா, நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சாரி, ரிமூவ் பண்ணிட்டேன். Bhishmoktam. What all learnings do we gain from the passing away of Bhishma Deva? Bhishma தேவருடைய மரணம் நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் படிப்பினைகளை எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? 9வது அத்தியாயத்தை படிச்ச நாம அதுல இருந்து எதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா இதை நம்ம வந்து பயிற்சி பண்ணணும், இல்ல கண்டிப்பா எஸ் அவருக்கு வந்து உடல் உழைப்பாலேயோ செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அவரு மனதாலேயே தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அந்த இதே அவர் அவருக்கு தெரியும். அதனாலதான் மரண படுக்கையில வந்தவங்கள எழுந்து போய் எதிர்கொண்டு அழைக்கிறதுக்கு அவருக்கு முடியாது, அம்பு படுக்கையில இருக்கிறதுனால. ஆனா அவர் தன்னுடைய மனத்தினாலேயே எல்லாரையும் மிக நல்ல வந்திருந்த அனைவரையும் மிக நல்ல முறையில அரசாட்சி வெல்கம் செஞ்சாரு. அந்த கலை அவரு படிச்சிருந்தாரு. அது ஒண்ணு. ஒரு நிமிஷம் இருங்க பிரேமா மாதாஜி, இருங்க அவர் சொல்லி முடிச்சிட்டு நீங்க ஒருத்தரா பேசுங்க. we have time, I will give another half an hour. நீங்க வந்து நல்லா பேசுங்க. பத்மா மாதாஜி சொல்லுங்க, ஒருத்தரா பேசுங்க. give the answer. யுதிஷ்டருக்கு எப்படி நடத்தணும், இப்ப எல்லாரும் உன்னுடைய பிரஜைகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, யார் வந்து தலைமை ஏத்துக்க போறாங்கன்னு. அந்த மத சம்பந்தப்பட்டதை இப்படிதான் நீ பிரஜைகளை நடத்தணும், உனக்கு அவங்க உன்னுடைய மத சம்பந்தப்பட்ட உழைப்புக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறாங்களா, ஹெல்ப் பண்றாங்களாங்கிறத நீ கவனிக்கணும். அதுதான் உன்னுடைய ஒரு அரசருங்கிறவர் ஒரு அப்பா ஒரு குருக்கு சமம். அதனால நீ அந்த முறையில நீ ஆட்சி செய்யணும்னு மிக நல்ல முறையில அவருக்கு உபதேசிக்கிறார் மாதாஜி யுதிஷ்டருக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த போர் நடந்தது வந்து நீ சொல்ற மாதிரி முந்தைய வினை பயனெல்லாம் கிடையாது. இது காலத்தின் கட்டாயம், பகவானனுடைய பிளான். அதனால இது நடந்தே தீரும். இதெல்லாம் ரொம்ப நல்ல முறையில சொல்றாரு மாதாஜி பீஷ்மர். அந்த மரண படுக்கையில அந்த அம்புகளால அது துளைக்கப்பட்டு வேதனை இருக்கும் பொழுதும் அதெல்லாம் அந்த வேதனை அவருக்கு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கலையை அவர் கற்றிருந்தாரு. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி இந்த சாப்டர். தேங்க்யூ மாதாஜி. எஸ் பிரேமா மாதாஜி, நீங்க சொல்லுங்க. அதாவது உடலை விடும் பொழுது எந்த மனநிலையில இருக்கோமோ அந்த மனநிலை தான் அவருக்கு ஏற்பட்டது. அதாவது பகவானை பார்த்து கொண்டே இருப்பது என்பது எல்லாருக்குமே முடியாது மாதாஜி. அது வந்து இவருக்கு ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி அமைஞ்சது. அதனால கடவுளை பார்த்து கொண்டே அவர் இறந்தார். அது ஒண்ணு. அப்புறம் வந்து இறக்கும் தருவாயில பூர்வ மத்தியில அந்த இதை நிறுத்தி தன்னுடைய உயிர் மூச்சை நிறுத்தி அதுக்கப்புறம் அதை வந்து தன்னை ஈடுபடுத்தி அதுல வெளிவிட்டாரு. அவர் அது பண்ணல மாதாஜி. he didn't do any அஷ்டாங்க பயிற்சிகள். பீஷ்ம பிதாமகர் எதுவுமே பண்ணல. அவருடைய மனதினுடைய 3 செயல்கள் அனைத்தையுமே இறைவனுடைய வியாபகங்களில் ஆழ்த்தி அவர் வந்து தன்னுடைய பிராணனை வந்து நீக்கினார். ஓகே, அவர் அஷ்டாங்க யோக பயிற்சி செய்யல. ஈஸ் அ பக்தா. அந்த 4 கைகளுடைய ரூபத்தின் மீது அவர் வந்து ஒரு கிரேட் டிவோட்டி. ஓகே, ஸோ அதனால வந்து அதாவது நாராயண ஸ்வரூபத்தின் மீது தான் அவருக்கு வந்து பக்தி உண்டு. ஆனால் இங்கே வந்து அவருக்கு பிடிச்சது எதுவானது, பார்த்த சாரதி ரூபம் தான் அப்படிங்கிறதுமே சொல்லுங்க இல்லையா? எஸ், நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி, நீங்க சொல்லுங்க. சமாதி அந்த நிலையில அவர் உயிரை விட்டாரு. கடவுளையே அந்த மாதிரி வேற யாராவது இருக்காங்களா மாதாஜி? யாருமே பீஷ்ம பிதாமகருக்கு கிடைச்ச மாதிரி கிடையாது. அவர் ஒருத்தருக்கு தான். எஸ் எஸ் விஜயகுமாரி மாதாஜி சொல்லுங்க. அம்பு படுக்கையில இருக்கும்போது கூட பகவானுடைய நினைச்சு 1000 நாமங்களை புகழாரம் பாடினார் மாதாஜி. அதனாலதான் இன்னைக்கு நம்ம அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறோம் மாதாஜி. அது ஒரு கிரேட் மாதாஜி. யாருமே அது மாதிரி செஞ்சது இல்லைங்க மாதாஜி.
கரெக்ட். அவருடைய இன்னர் வாய்ஸ். விஷ்ணு ஹரே சகஸ்ரநாமம் கிருஷ்ண அவரால கொடுக்கப்பட்டது. Fine. வேற யாராவது சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா. அதாவது தன் மீது ஒண்ணுமே கேட்கல. நினைவிலேயே எப்படி ஆழ்ந்திருந்தாரோ, என்ன நினைச்சாரோ அது வந்து இல்ல நீங்க மாதாஜி பேசுறது நீங்க பேசுறது கிளியரா கேட்கல. அந்த ஒரு ரூபத்திலேயே அவரை தரிசிக்க கூடிய புஷ்பா ஒரு மாதாஜி வாய்ப்பு சரியா கேட்கல அவருக்கு மாதாஜி. கிடைச்சதுன்னா, ம். சொல்லுங்க சொல்லுங்க. ஐயோ கடவுளே, கேளுங்க, ஹரே சொல்லுங்க கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே உங்களுக்கு கேக்குது, சொல்லுங்க. மாதாஜி, மாதாஜி மாதாஜி பீஷ்மர் பரீட்சித்து வந்து தன் இந்த 7 நாள்ல போறதுக்கு முந்தி எல்லா கிட்ட போகணுங்கிறதுக்காக பாகவதத்தை கேட்டார் மாதாஜி. ம். பீஷ்ம தேவர் வந்து இது அவருடைய வாழ்ந்த காலத்துல எந்த வகையில வந்து எப்படியெல்லாம் பாண்டவர்களுடைய கஷ்டத்தை நினைச்சு அவர் வருத்தப்பட்டாருங்கிற தன்னுடைய ஃபீலிங்ஸையும் சொன்னாரு. என்னுடைய மருமகள் எப்படி பட்டாங்க, நீங்க எப்படி கஷ்டப்பட்டீங்க, என்னென்ன கஷ்டங்கள்லாம் வந்து அதுல இருந்து மீண்டு வந்தீங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லி, அதுக்கு காரணம் மாதாஜி கேக்குதா? கேக்குது சொல்லுங்க. சொல்லுங்க அதுக்கு சொல்லுங்க. காரணம் என்னன்னா, நீங்க எல்லாரும் ஒரு தர்மத்தை மேற்கொண்டிருந்தீங்க, தர்மவான்கள். நீங்க வந்து பகவானையே நம்பியிருந்தீங்க, பிராமணர்களை நல்லா போஷிச்சீங்க. ஆக இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னதோட, யுதிஷ்டர் எப்படி ஆளணும், எப்படி வந்து இந்த வர்ணாசிரம தர்மத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்கு அந்த கடமைகள், வர்ணங்களுடைய கடமைகள், பெண்களுக்கு வந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறது பற்றியெல்லாம் ரொம்ப அழகா சொன்னார். ஆக இந்த உலகத்தினுடைய ஒரு அமைதிக்கும் நன்மைக்கும் வந்து நன்மைக்காகவும் அவர் வந்து எப்படியெல்லாம் நினைச்சாருங்கிறத அவர் இதுல தெரியுது மாதாஜி. அடுத்து அவர் வந்து ஒரு யுத்த வைராக்கியமா இருந்தாரு. எப்படி இது இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பகவானுக்கு வந்து அந்த விஷ்ணு சகஸ்ரநாம பாடி புகழ்ந்து இவங்க யுதிஷ்டருக்கு அவர் அரசாளக்கூடிய வந்து அந்த கடமையெல்லாம் சொன்ன பிறகுதான் நம்ம வந்து நம்ம இந்த உயர விடணும் அப்படிங்கிற அந்த ஒரு அம்பு படுக்கையில அத்தனை நாளும் அந்த உத்தராயண காலம் வர்ற வரைக்கும் இருந்தாருன்னா வெரி வெரி கிரேட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யார் இறக்க போறனாலும் எதுவுமே கேட்க கூடாது அவங்க கிட்ட. ஆனா இங்க வந்து பீஷ்மரும் கிருஷ்ணரும் சரி, யுதிஷ்டரும் சரி, அவங்களுடைய பேச்சை கேட்குறாங்க அப்படின்னா அவர் தெம்பு ஆத்ம பலம். அதனால அவர் அந்த இதில் சொல்றாரே தவிர அவருடைய உடல்ல வந்து உடல் காயங்களோ உள்ளமைப்போ அதை நினைக்கவே இல்லை. அவர் வந்து அம்பு படுக்கையில் இருந்தாலும் அத்தனை தெம்பா அவர் சொல்றான்னா அவருடைய ஆத்ம பலம் தான் அதுக்கு காரணம் மாதாஜி. அடுத்தது இதுல வந்து முக்கியமா அவர் சொல்றது காலத்தினுடைய அருமையை சொல்றாரு மாதாஜி. காலங்கிறது யாருக்காகவும் நிக்காது. அது எதை நடத்தணும்னு நினைக்குதோ அதை நடத்தணும். அதை வந்து பிரம்மா கூட அதுக்கு வந்து விதிவிலக்கு இல்லை அப்படின்னு எக்ஸாம்பிள் சொல்லி அந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. வருத்தப்படும் போது நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜாக்கு வந்து எடுத்திருக்கிறார். அந்த இடம் ரொம்ப ரொம்ப சூப்பர் மாதாஜி. அவருக்கு நினைச்ச நேரத்துல அவர் எப்ப நினைக்கிறாரோ அப்போ உயிரை விடக்கூடிய அந்த சக்தி இருக்கும் மாதாஜி. மத்தவங்களுக்கு எல்லாம் கிடையாது. அவர் நினைச்சாதான் இறக்கணும்னு நினைக்கும் போதுதான் அவர் உயிர் விட முடியும் மாதாஜி. அந்த ஒரு இது இருக்கு மாதாஜி. இல்லையா? விருப்ப மரத்தை வரமாக பெற்றவர். சோ இது வந்து அவருடைய ஹையர் குவாலிட்டிஸ். ஹி இஸ் ஒன் ஆஃப் த மகாஜனா. தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த குவாலிட்டி இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து 12 மகாஜனங்கள் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிறதுமே நம்ம படிக்கிறோம். ஸோ அண்ட் தென் அவர் எப்பொழுதுமே அடுத்தவர்களுடைய நலனுக்காகவும் ஒரு தூய பக்தராகவும் கர்வமற்றவராகவும் எளிமையானவராகவுமே தன்னுடைய வாழ்க்கையை வந்து நடத்தியவர் அப்படிங்கிறதுமே நமக்கு நல்லா தெரியும். அப்புறம் கோபியர்களுடைய பக்திக்கு, கிருஷ்ணர்கிட்ட கோபியர்களுக்கு இருக்கக்கூடிய பக்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருந்த நண்பர் பக்தன்ற முறையில விட அவங்களுடைய பக்தி மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லி தான் அந்த கோபியர்களை நான் இப்ப நினைச்சுக்கிறேன் அப்படி அந்த இடமும் நல்லா இருக்கு.
கோபியர்களுடைய முக்கியத்துவத்தையும் சொல்றாரு மாதாஜி. கிரேட் கிரேட். வேற யாராவது பேசாதவங்க பேசுறீங்களா? பேசணும்னா அதர்வைஸ் வில் க்ளோஸ் த கிளாஸ் ஆக்சுவலி இன்னைக்கு. ஓகே, ஸோ 9th சாப்டர் முடிஞ்சது. 10th சாப்டர் 11th சாப்டர் ரொம்ப கடகடன்னு போயிடும். ஏன்னா ஒன்லி கிருஷ்ணர் வந்து அந்த ஊரை விட்டு கிளம்புறார். ஹஸ்தினாபுரத்தை விட்டு கிளம்பும் போது ஹஸ்தினாபுரத்து மக்களுடைய மனநிலை இல்லையா, அங்கிருந்த பெண்கள் வந்து அந்த மாடியினுடைய முற்றத்துல நின்று இல்லையா அவருடைய சௌந்தரியத்தையும் இல்லையா அதெல்லாம் வந்து பேசுற அந்த இதெல்லாமே சம்பாஷணை எல்லாமே நம்ம படிக்கலாம். மேலும் அப்படி அவர் வந்து எல்லாரிடத்திலுமே விடை பெற்று கொண்டு அதாவது துவாரகை நோக்கி சென்று விடுகிறார். அதுக்கடுத்த அத்தியாயத்துல வந்து ரிசீவிங் த லார்ட் இன் துவாரகா. ஸோ அவங்க எல்லாருமே ஒரு கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள் இல்லையா. ஸோ எல்லா தோரணங்கள் எல்லாம் அமைத்து வீட்டு முன்னாடி எல்லாருமே வந்து பந்தலிட்டு இதெல்லாம் வந்து கொடுக்கறது. ஸோ இப்படி எல்லாமே வந்து அந்த இடத்துல வரவேற்பு. மேலும் வந்து அவருடைய தாத்தா உக்ரசேனர் அவரிடத்துல சென்று மரியாதைகள். இந்த இடத்துல அந்த அத்தியாயத்துல படிக்கும் பொழுது நீங்க கிருஷ்ணர் வந்து பரம்பொருள் அப்படிங்கிறது வந்து அவருடைய நிலையை அவருக்கு தெரியும். ஆனால் எந்த இடத்துலயுமே அவர் பரம்பொருள்னு காட்டுகின்றன. ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து அடுத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையுமே அவர் செய்கிறார். மேலும் 16,108 மனைவிமார்கள் அந்த 16,108 விரிவங்கங்களாகி ஒரே சமயத்துல வந்து அனைவருடைய இல்லங்களிலுமே அவர் வந்து ஒரு ஹென்பெக்டு ஹஸ்பண்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதாவது கொண்டாட்டி சொன்னா அதாவது நடக்கக்கூடிய ஒரு கணவராக வாழ்வார். அவர் வந்து உண்மையிலேயே அப்படி கிடையாது. ஆனா இந்த சாப்டர்ல கூட அந்த மாதிரி ஒரு இடம் வருது மாதாஜி. அதாவது மீதி இவங்க எல்லாம் வணங்கும் போது தானும் சத்திரியர் முறையில வணங்கக்கூடாதுன்னாலும் உலக வழக்கப்படி அவரு நமஸ்காரம் அவங்க பண்ற மாதிரியே இவரும் பண்ணுவார். ஒரு கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த கதாபாத்திரமாக மாறிவிடுவார் பகவான். ஓகே, சோ அந்த அளவுக்கு தத்ரூபமாக செயல்படக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. இதெல்லாம் ஹையர் குவாலிட்டிஸ் குளோரிபிகேஷன் பகவானுடையது. இதெல்லாம் எண்ணி எண்ணி நம்ம வந்து தியானம் பண்ணாலே, தியானம் என்றால் நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது இதெல்லாம் எண்ணணும். நம்ம எண்ணணும்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி பகவானுடைய வியாபகங்கள்லயே நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மார்க்கம் நமக்கு கிடைக்கும் இல்லையா. அதை விடுத்துட்டு நம்ம நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை மட்டுமே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னாக்கா ஸோ மந்திரங்கள் சொல்றதுடைய பலன் எதுவுமே கிடையாது. பகவானுடைய ரூபம், நாமம், செயல்படும் விதம் மற்றும் அவருடைய லீலைகள் இவை அனைத்தையுமே நம்முடைய வியாபகங்களாக நாம் எடுத்து செல்லும் பொழுது அப்போ சதா சர்வகாலமும் அத்தகைய நிலையில் நாம் ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதுவே நமக்கு வந்து ஒரு ஸ்திரத்தன்மை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா பக்தியில வந்து. ஓகே, வெரி நைஸ். தேங்க்யூ ஆல் ஃபார் ஆக்டிவ்லி பார்ட்டிசிபேட்டிங் இன் திஸ் டிஸ்கஷன். ஓகே, இதோட இந்த 9th சாப்டர் முடிஞ்சது. அடுத்து நம்ம 10th சாப்டர். ஓகே, பரீட்சை எழுத வேண்டாம் மாதாஜி? நீங்க வேண்டாம், நீங்க எழுத வேண்டாம். நீங்கன்ட்டு இல்ல, புஷ்பா மாதாஜி கூட எழுதுறது இல்ல. சோ யாருமே எழுதிட்டு தான் இருக்கேன் மாதாஜி. எப்படியா எனக்கு எழுத்தே வரல மாதாஜி. இங்க வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண அந்த சர்டிபிகேட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க விடாம கிளாஸ் மட்டும் அட்டெண்ட் பண்ண போர்ஸ் பண்ணி நீங்க எழுத வேண்டாம். ஏன்னா இப்போ நானே கூட சில சமயத்துல இதெல்லாம் ஞாபகம் வரலையேன்னு ரொம்ப கஷ்டப்படுவேன். ஸோ அதனால மனசு வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். ஸோ நீங்க படிக்கிறதே எதுக்கு? புரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான். புரிஞ்சுக்கிறது எதுக்கு? உங்களுடைய வாழ்க்கையில அதை வந்து உபயோகப்படுத்துறதுக்கு தான். அந்த வேலை செய்தாலே போரும் மாதாஜி. சரிங்களா? நீங்க அதனால உடம்பு வந்து ரொம்ப அலட்டிக்க வேண்டாம். ஓகே மாதாஜி, டெஸ்ட்னா தான் படிக்கிறாப்புல இருக்கு மாதாஜி. அதனால